எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு அனிதா புஷ்பவனம் குப்புசாமி யூடியூப் சேனலில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம வியூவர்ஸ் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பூஜை செய்யும்போது எங்களுக்கு கொட்டாவி வருது, அப்படி பூஜை செய்யும்போது கொட்டாவி வரலாமா, ஏன் கொட்டாவி வருது அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம அலச போகிறோம். முதல்ல இந்த கொட்டாவி வருவதற்கான காரணம் விஞ்ஞான பூர்வமாக என்னன்றதை பார்த்தலாம். அப்புறம் நம்ம மெய்ஞானத்துக்கு ஆன்மீகத்துக்கு போகலாம். அதாவது நம்முடைய மூளை பகுதியில் பிராணவாயு ஆக்சிஜன் குறைவாக இருக்கும் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா களைப்பு ஏற்படும், அலுப்பு ஏற்படும், சலிப்பு ஏற்படும். இப்படி ஏற்படும் பொழுது நம்ம கொட்டாவி எடுப்பது இயல்பு. இந்த காது மடல்கள் வரைக்கும் நல்ல அகல வாயை திறந்து நம்ம கொட்டாவி விடும் பொழுது நம்ம மூளைக்கு தேவைப்படுகின்ற ஆக்சிஜன் உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியில விடுவோம். அப்படி மூளை பகுதிக்கு தேவைப்படுகின்ற ஆக்சிஜனை கொட்டாவி மூலமாக உள்ளே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அந்த களைப்பு போய் கொஞ்சம் சுறுசுறுப்பு வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இந்த கொட்டாவி எடுக்கும்போது அவங்கள நிம்மதியாக எடுக்க விடணும், நடுவில் போய் யாருமே தடுக்கக்கூடாதுன்னு. நிறைய பேர் விளையாட்டாக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் கொட்டாவி எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அங்கே போயிட்டு ஒன்றா கை இப்படின்னு வச்சு அசைப்பாங்க, இல்லை ஏதோ ஒன்று விளையாட்டுத்தனம் பண்ணி அந்த கொட்டாவியை பாதியிலேயே நிறுத்திடுவாங்க, முழுமையாக எடுக்க விடாம. அந்த மூளைக்கு தேவைப்படுகின்ற ஆக்சிஜனை அவங்க எடுத்தாங்கன்னா தான் சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. அது நம்ம மூளைக்கு கட்டாயம் தேவைப்படுகிறது. அதனால பாத்தீங்கன்னா கொட்டாவி விளையாட்டுத்தனமா கூட யாராவது எடுத்தாங்கன்னா அதை நம்ம தடுக்க கூடாது. சரி, இந்த கொட்டாவி நமக்கு எப்பொழுதெல்லாம் வரும் அப்படின்றத பார்க்கலாம். நமக்கு தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்காம அதை கட்டுப்படுத்திக்கிட்டே மேற்கொண்டு வேலைகளை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் மனம் ரொம்பவே அலுப்பாகிக்கிட்டு அப்புறம் கொட்டாவி வரும், கலப்படைஞ்சிரும் நம்ம மனசு. அதனால கொட்டாவிகள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருப்போம். இது ஒரு காரணம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப திரும்ப ஒரு செயலை செய்யறதுனால அலுப்பு ஏற்பட்டு கொட்டாவி வருவது இன்னொரு காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சில விஷயங்கள் புரியவே புரியாது, ஆனால் கூட கட்டாயம் அதில் கவனம் செலுத்தியே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு நிலை வரும்போது கொட்டாவி வரும். அடுத்தது நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கல, ஆனால் கட்டாயம் அதை கவனித்தே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வரும்போது கொட்டாவி வரும். இதற்கு உதாரணத்தை சொல்லணும்னா, நம்ம வகுப்பறையில் வாத்தியார் நல்லா தான் பாடம் எடுத்துக்கிட்டு இருப்பாரு, ஆனால் கூட நமக்கு அதில் கவனம் போகாமல் கொட்டாவி மேலே கொட்டாவி வந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அது புரியாமல் ஒன்றா இருக்கலாம், இல்லாட்டி அது அலுப்பாக இருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம், அதனால் கொட்டாவி வரும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா களைப்பு, அலுப்பு, சலிப்பு, பிடிக்காத காரணத்தினால, கவனம் செலுத்த முடியாத காரணத்தினால, புரியாத காரணத்தினால எல்லாம் நமக்கு கொட்டாவி வரும். இன்னும் உங்களுக்கு சுலபமாக புரிய வைக்கணும்னா, இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா படம் பார்க்கறது, டிவி பார்க்கறது, இல்லை செல்ஃபோனில் ஏதாவது அவங்களுக்கு விருப்பமானது பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட செல்ஃபோனை கொடுத்துக்கிட்டு விடிய விடிய ஏதாவது பார்க்க சொன்னீங்கன்னா பார்ப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஒரு பாட புத்தகத்தை எடுத்துக்கிட்டு அவங்க கிட்ட படின்னு சொல்லி பாருங்களேன், கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துலேயே அவங்க தூங்கி வழிவாங்க. அது எதனாலன்னா அவங்களுக்கு அது பிடிக்கல, படிக்கிறது பிடிக்கல, அதில் கவனம் அதிகமாக செலுத்தணும், அதில் கொஞ்சம் பிராண வாயு அதிகமாக செலவிடும். பொதுவாகவே ஒரு விஷயத்தை நம்ம கவனம் அதிகமாக செலுத்தணும்னா பிராணவாயு அதிகமாக செலவிட வேண்டியதாக இருக்கும். மொத்தத்தில் சொல்லணும்னா மைண்ட் டயர்ட்னஸும் வாங்க இல்லையா, அந்த டயர்ட்னஸ்னால சீக்கிரத்தில் உறக்கம் வந்துவிடும். அதனால தான் நல்லா தூக்கம் வராதவங்க கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் ஏதாவது புத்தகத்தை படிங்க, தூங்கும் பொழுது நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா 1லிருந்து 100 வரைக்கும் நீங்கள் எண்ணுங்க. இப்படி செய்யும் பொழுது நமக்கு மனக்களைப்பு ஏற்பட்டு இயற்கையாகவே தூங்குவோம் அப்படின்றனால தான் இப்படி சொல்லுவாங்க. இதுலேருந்து ஒன்று நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், இந்த குழந்தைங்க சீக்கிரத்தில் தூங்கலைன்னா அவங்க பாட புத்தகத்தை எடுத்துக்கிட்டு படிக்க சொல்லுங்க, கொஞ்ச நேரத்திலே தூங்கிடுவாங்க. நேரத்துக்கு தூங்காத பிள்ளைங்களை வேற என்ன பண்ணுறது, இப்படி தான் சொல்லணும் இல்லையா. இப்போ இந்த பதிவின் தலைப்புக்கு நம்ம போகலாம். நம்ம பூஜையின் போது கொட்டாவி விடலாமா, ஏன் வருது அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்ம இந்த பூஜை அறைக்கு போய் ஆரம்பத்தில் நல்லா தான் உட்காரோம், பூஜையெல்லாம் செய்யணும் அப்படின்றது போய் உட்காருவாங்க ஒரு சிலர். அங்கே பார்த்தீங்கன்னா மந்திரத்தை சொல்கிறது, ஸ்லோகத்தை எல்லாம் தொடர்ந்து சொல்லும் பொழுது ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு அலுப்பு ஏற்படும். ஒன்றா அதில் ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம், இல்லாட்டி பார்த்தீங்கன்னா அது புரியாமல் இருக்கின்ற காரணத்தினால அங்கே அவங்களுக்கு அலுப்பு ஏற்பட்டு அங்கே கொட்டாவி உண்டாகிறது. இப்படி நம்ம பூஜை அறையில் உக்காந்துக்கிட்டு பூஜை செய்யும் பொழுதோ ஸ்லோகம் சொல்லும் பொழுதோ கொட்டாவி வருவது நல்லதா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நிச்சயமாக விடக்கூடாது.
காரணம் என்னன்னா, பூஜையின் போது ஸ்லோகம் சொல்லும் பொழுது கொட்டாவி விட்டால் அது தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த கொட்டாவி வருவதை தடுப்பது எப்படி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆர்வத்தை ஏற்படுத்துங்க, மனதை ஈடுபடுத்தி புரிந்து கொண்டு பூஜை செய்யணும். அது ஒண்ணு. இல்ல அதையும் தாண்டி நாங்கள் ஸ்லோகங்கள் சொல்லும் பொழுது, மந்திரங்கள் உச்சாடனம் செய்யும் பொழுது எங்களுக்கு கொட்டாவி வருது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அதுக்கும் உபாயம் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பூஜையில எந்த சுவாமிக்காக நம்ம மந்திரம் உச்சாடனம் செய்ய போறோமோ அந்த சுவாமிக்கு பூ அலங்காரம் செஞ்சுக்கிட்டு, தீபம் ஏற்றி, ஊதுவத்தி எல்லாம் காமிச்சுக்கிட்டு, அப்போ 21 முறை மட்டும் மந்திரத்தை சொல்லிக்கிட்டு, அப்புறம் நமக்கு இருக்கக்கூடிய வீட்டு வேலைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நமக்கு சமைக்க வேண்டிய வேலை, இல்ல சுத்தம் செய்யற வேலை, வீட்டை அந்த மாதிரி எல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா, அந்த வேலையின் நடுவே அங்க ஆரம்பிச்ச மந்திரங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வாய்க்குள்ளேயே சொல்லிக்கலாம். அதாவது சத்தம் போட்டு சொல்லணுன்றது அவசியம் கிடையாது. மனதிற்குள்ளேயே அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அப்படி சொல்றதுனால பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில சொல்லக்கூடிய பலன்களே கிடைக்கும்னு ஆன்மீகம் சொல்லுது. அதை விட்டுட்டு நம்ம பூஜை அறையில போய் உட்காந்துக்கிட்டு அடுத்தது அந்த வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமா மந்திரங்கள் சொல்றதோ, இல்ல பார்த்தீங்கன்னா அந்த மந்திரங்கள் பிடிச்சும் பிடிக்காமலும் சொல்லிக்கிட்டு அதனால கொட்டாவி வந்துகிட்டு அதெல்லாம் தோஷங்கள் ஏற்படுத்தும். அதனால பூஜை அறையில் தொடங்கிய ஸ்லோகங்களை நாம் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட சொல்லலாம், தவறில்லை. இப்போ உங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளா இருந்த சந்தேகம், அதாவது பூஜையின் போது கொட்டாவி வருவது ஏன், அப்படி வரலாமா, எதனால வருது அப்படின்ற சந்தேகங்கள்லாம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு பயனுள்ள தகவலோடு உங்களை எல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.